எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம் இப்போ இந்த கொரோனா பீரியடில் இருக்கிறோம். இந்த கொரோனா ஒவ்வொரு நாளுமே எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருக்குது. ஆனால் நம்ம என்ன செய்து நம்மளை இந்த கொரோனாவிலேருந்து பாதுகாத்துக்கிடலான்னு நிறைய யூடியூப் சேனலில் பார்த்து நம்ம ஏதாவது செஞ்சு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த மழை நேரம் வேறு, இந்த இடையில மழை மக்களுக்கு இந்த சளி இருமல்னு வந்துட்டு இருக்குது. அதுக்கு நம்ம வீட்டிலையே எளிமையாக கிடைக்கிற சில பொருட்களை வச்சு நம்ம கஷாயம் குடித்து இந்த தொற்றிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துடுன்னு நான் இப்போ ஒரு கஷாயம் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நான் பாத்திரத்தில் 5 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு பொருட்களாக போடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 20 பெப்பர் பால்ஸ் எடுத்துருக்கிறேன். இதில் விட்டமின் சி, நோய் எதிர்ப்பு சக்திக்கான விட்டமின் சி இதில் ரொம்பவே இருக்குது. இது லங்ஸில் உள்ள சளியெல்லாம் நல்லா கரைக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. இது இருமலையும் நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும். இதை நம்ம லைட்டாக இடித்து போட்டுடலாம். இதை போட்டுடலாம். அடுத்து கொஞ்சமாக பட்டை போட்டுடலாம். இதுவும் சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து 5 கிராம்பு எடுத்துருக்கிறேன். இது இந்த சளியெல்லாம் கரைச்சிட்டு வர்றதுக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் அப்பப்போ சும்மாவே ஒரு கிராம்பு எடுத்து வாயில் போட்டு அப்படியே அந்த தண்ணியை உள்ளால் நம்ம அப்படியே இது விழுங்கிட்டு வந்தாலே சளிக்கு ரொம்ப நல்லது. அதை போட்டுடலாம். அடுத்து 2 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இது சளி இருமலுக்கும் நல்லது, ரத்தத்தையும் நல்லா சுத்திகரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இடித்தது போட்டுடலாம். இப்போ 1 ஸ்பூன் ஜீரகம் எடுத்துருக்கிறேன். இது உள்ளுறுப்புகள் எல்லாமே நல்லா சீராக இயங்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை போட்டுடலாம். அடுத்து 6 பூண்டு நசுக்கி வச்சுருக்கிறேன். இது நம்ம இரத்த நாளங்களில் உள்ள அடைப்புகளெல்லாம் நீக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து 4 வெத்தலை எடுத்துருக்கிறேன். இதில் இந்த காம்பு பகுதியையும் இந்த எண்டுலையும் பிச்சு எடுத்துட்டு மீதி வெத்தலையை நம்ம நல்லா பிச்சு போட்டுடலாம். இது இருமல், சளி, ஆஸ்துமா எல்லா இதுக்குமே ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து. அடுத்தது கொஞ்சம் துளசி இலை எடுத்துருக்கிறேன். இது எல்லாருக்குமே தெரியும், சளி இருமலுக்கு ரொம்ப நல்லதுன்னு. அதை போட்டுடலாம். அடுத்து கற்பூரவல்லி இலை எடுத்துருக்கிறேன். அது ஒரு 7-8 இலை போட்டுடலாம். இதுவும் இந்த சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அடுத்தது 1/2 டீஸ்பூன் அதிமதுரம் பவுடர் எடுத்துருக்கிறேன். இது இருமலுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து 1 டீஸ்பூன் சுக்கு பவுடர் எடுத்துருக்கிறேன். இது மார்பு செடியை ரொம்பவே லூஸ் பண்ணி நல்லா கொண்டு வந்துடும், வெளியே கொண்டு வந்துடும். இது நீங்கள் சுக்கு பவுடர் இல்லைன்னா இஞ்சி சேர்த்துடலாம். இது டெய்லி நம்ம உணவில் சேர்க்கறது ரொம்ப நல்லது. அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுடலாம். இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது. அடுத்து கொஞ்சமாக வெல்லம் போட்டுடலாம். இது அயன் சத்து இதில் நல்லா இருக்குது. இது அவ்வளவும் போட்டு நம்ம இது பாதி அளவு ஆகும்படி நல்லா கொதிக்க வச்சிடலாம். அது கொதித்ததும் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா வத்தும்படியாக கொஞ்சம் பாதி அளவு வரும்படியாக நம்ம வச்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். நமக்கு கஷாயம் நல்லா கொதித்து பாதி அளவாக குறைஞ்சி வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கஷாயம் ரெடி ஆயிட்டு. இதை நம்ம கொஞ்சமாக ஆற வச்ச பிறகு சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு 1/4 டம்ளர் 2 டைம் கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு அரை டம்ளர் 2 டைம் கொடுக்கலாம். இன்னும் நீங்கள் இதை யாருக்காவது சளி இருமல் இருந்தால் அவங்க கண்டினியூஸாக ஒரு 5 டேஸ் எடுத்தால் சளியெல்லாம் சரியாயிரும். மற்றபடியும் நம்ம நார்மலாகவே வீக்லி 2 நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்ம இந்த சளி கொரோனாவிலேருந்து பாதுகாப்பாக இருக்கலாம். மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள், சமூக இடைவெளியை கடைபிடிங்க. எல்லாரும் நல்லா இருங்க. தேங்க்யூ.